Hello dudes, welcome back to my everyday lifestyle. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஓப்பன் போர்ஸ் தென் கிளாஸ் ஸ்கின்கான ஒரு சூப்பர் ரெமெடியாக தான் இருக்க போகுது. இதை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஜஸ்ட் 3 இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தாவே போதும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான பியூட்டி வீடியோஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது அப்ளை பண்ணுறதால உங்களுக்கு பிம்பிள்ஸ் வந்தது அப்படின்னா ஒரு மாதிரி மேடு பள்ளமாக இருக்கும் ஃபேஸ் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அன்இவன் ஸ்கின் டோன் நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு ஃபேஸில் நிறைய ஆயிலாக இருந்தாலும் இந்த பேக் வந்து போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பரான ரெமடியை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் பவுடர் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து எடுத்துக்கிறேன். இந்த ரோஸ் பவுடர் எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கிறதுக்காக தான் இந்த ரோஸ் பவுடர் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பன்னீர் ரோஸ். நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டு பாருங்கள், கிடைக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான சோப்பு ஷாம்பு ஏதாவது வேணும் அப்படின்னா நான் கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். செகண்ட் நான் அதில் ஆட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா முல்தானி மட்டி ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுதான் வந்து நம்மளோட ஓப்பன் போர்ஸ்க்கான ஒரு சூப்பர் ரெமெடியாக இருக்க போகுது. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா ஜெல் இப்போ இல்லை, அதனால நான் வந்து ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கிறேன், மார்க்கெட்டில் வாங்கினது. இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆலோவேரா ஜெல் கொஞ்சமாகவே நீங்கள் போட்டால் போதும். இதை வந்து மிக்ஸ் பண்ண ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும் நம்மளோட பேக் வந்து. நீங்கள் பவுலில் இப்படி தலைகீழ கமுத்திங்க அப்படின்னா அது கொட்டக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு பிம்பிள்ஸ் தழும்பு இருந்தது அப்படின்னா இதை டெய்லியுமே கூட ட்ரை பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு டைம் இல்லை, நாங்கள் வந்து ரொம்ப பிஸி அப்படின்னா ஜஸ்ட் 2 days, வீக்லி 2 days மட்டும் அப்ளை பண்ணி பாருங்கள். இதுவே வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. நம்ம சேனலுக்கு நிறைய ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கீங்க. ஸோ இது வந்து நீங்கள் ரெடி பண்ணி போட்டுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. எல்லாமே பவுடர் பேஸ்டில் தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜென்ஸ் லேடிஸ் யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து அப்ளை பண்ணிட்டு நல்லா காய விட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறமா முகத்தை வந்து கழுவும்போது சோப்பு இல்லை ஃபேஸ் வாஷ் கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது டெய்லி அப்ளை பண்ணலாமா நைட்டில் அப்ளை பண்ணலாமான்னு நிறைய பேருக்கு ஒரு பெரிய டவுட் வரும். உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அந்த டைமில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. பாய், டேக் கேர்.